பாவம் செய்து என்ன அடிக்கிறேன்? என்ன உன்னால கூப்பிட்டு தங்கச்சனை மட்டும் கூப்பிடாத. நீ தங்கச்சனோட சில்லூத்தி எடுக்க அப்படியே. இந்த திருட்டு தேவடியாளுக்கு திருமணமாய் 10 வருடமா குழந்தை இருந்துச்சு. எனக்கு 2வது தரமா திருமணம் செஞ்சு வந்தா. எப்போது இந்த அரண்மனை கால் அப்படி வச்சனும் முடிஞ்சு போச்சா? எல்லாரும் முடிஞ்சு போச்சா? அப்பதான் தேவடியாளு குழந்தை பார்த்தது. இல்லைன்னா இவன் நாட்டுக்கத்தான் மகாராணி. இவ வீதி வீதியா போகும்போது அதோ வர பாரு மகாராணி. இவன் நாட்டுக்குத்தான் மகாராணி. ஒரு குழந்தைய பெற்றெடுக்க முடியாத மலடி. அப்பேற்பட்ட திருட்டு தேவடியா என்ன 2வது தரமா திருமணம் செஞ்சு வந்திய. ஒரு நல்லவனுக்கு பண்ணு வரக்கூடாது. 4 பல்லு இல்லாத கேவனுக்கு எத்துக்கிட்டு நம்ம திருமணம் செஞ்சு வந்த தேவடியா. நான் எதற்காக தெரியுமா அம்மா உனக்கு 2வது தரமா திருமணம் செய்து வைத்தேன்? அண்ணா கம்முன்னு இருங்க அண்ணா, தயவு செய்து கேட்கிறேன். நாங்க பேசத்தான் உங்களுக்கு கேட்கணும்னா ₹20 தானே அவளுக்கா? இந்த பாவி எதற்காக தெரியுமா அம்மா உனக்கு 2வது தரமாக திருமணம் செய்து வைத்தேன்? எதற்கு? எனக்கு திருமணமாகி 10 வருஷமா இந்த பாவி வயிற்றில் ஒரு குழந்தை இல்லையே. நம்முடைய பாபாவுக்கு வேறு யாராவது திருமணம் செய்து வைத்தார் அவர்களுக்கு பிறக்க போற குழந்தைக்கு இந்த நாடு நகரம் அனைத்தும் சேர்ந்து விடுமே. நம்முடைய தங்கை திருமணம் செய்து வைத்தார். நம்முடைய தங்கையை திருமணம் செய்து வைத்தால் அவள் வயிற்றில் பிறக்க போற குழந்தை இந்த நாட்டை ஆளும் என்றும் அது இல்லாமல் அம்மா இந்த பாவி நாளைக்கு நான் செத்து நடு ரோட்டில் தெருவீதியில் பிணமாக கிடக்கும் பொழுது எனக்கு கொல்லி வைப்பதற்கு கூட எனக்கு மகன் இல்லையே. இந்த பாவி எனக்கு கொல்லி வைப்பதற்கு கூட மகன் இல்லையே. என்னுடைய தங்கச்சி புள்ளை எனக்கு கொல்லி போடுவா என்று தலப்பா உன்னை திருமணம் செய்து வைத்தேன். இதை தெரியாமல் இந்த அக்காவை அடிக்காதப்பா. என்னால வலி தாங்க முடியலப்பா. வலி தாங்க முடியா? ஏய் 2வது தரமா உனக்கு கொல்லி போடுவன் திருமணம் செஞ்சு வச்சியா? அப்படி தேவடியா சின்னஞ்சிறு வயதுல இருந்து தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக என்னை வளர்த்தது யார்? நீ தானே வளர்த்த. இவளை 2வது தரமா திருமணம் செஞ்சு வந்தா இவ வயசுல ஆணோ பெண்ணோ பிறக்கணும். அதுக்கு பாலில் விஷம் கலந்து கொலை செய்து விட்டு நான் பெற்றெடுத்த மகன்தான் இந்த நாட்டை ஆளன திட்டின பாரு. ஒரு பொழுது அப்படி எல்லாம் நான் நினைக்க மாட்டேனம்மா. என் மீது வீண் பழி போடாதடி. நம்முடைய மகன் எப்படி இருந்தார் எனக்கு சத்தியமாவே எனக்கு தெரியாது தங்கச்சி. ஏய் நீ பெற்றெடுத்த மகதா போறிய மகனே.
வருவாய் நீ தனி ஓயாமல் இசைக்கும் தவறாமல் நடக்கின்றது உனக்காகத்தான் இந்த கீதாஞ்சலி மாற்றோலையில் என் கூடுதான் உறவே உயிரே வருவாய் நீ தனி ஒரு தீவந்தான் உன் பாடத்தான் ஓயாமல் இசைக்கும் யாருக்கு யாரு அம்மா? யாருக்கு யாரு அம்மா? என் வயிற்றுல பிறந்த